வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இதில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா நம்ம வீட்டில் உள்ள சீலிங் ஃபேனுக்கு ரெகுலேட்டர் எப்படி நம்ம சேஞ்ச் பண்ணுறது அப்படின்னு தான் இந்த வீட்டில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இருக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிங்க பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பெல் சிம்பிள் வரும், அதை கிளிக் பண்ணிக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம சுவிட்ச் பாக்ஸை ரிமூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம மெயினை கண்டிப்பாக நம்ம ஆஃப் பண்ணிக்கணும். ஸோ அதுதான் நமக்கு சேஃப்டி. தென் பார்த்தோம் அப்படின்னா நம்ம சுவிட்ச் பாக்ஸை ஓப்பன் பண்ண பிறகு பார்த்திங்கன்னா கீழே பார்த்தோம் அப்படின்னா ரெகுலேட்டர் இருக்கும். அந்த ரெகுலேட்டருக்கு நம்ம எப்படி ரிமூவ் பண்ணிவிட்டு கனெக்ஷன் கொடுக்கறதுக்கு எல்லாருக்குமே கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்கும். ஸோ அதனால் நமக்கு எலக்ட்ரிஷியன் வேணும்னு தேவையில்லை, நம்மளே அதை சேஞ்ச் பண்ண முடியும். இதில் ஒரு பெரிய விஷயமே கிடையாதுங்க, ஈஸியாக நம்ம சேஞ்ச் பண்ணிடலாம். ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஸ்க்ரூவில் பார்த்திங்கன்னா ஒன்று கனெக்ட் ஆகிருக்கும். நம்ம ரெகுலேட்டர்லேருந்து வர வரை ஸ்க்ரூவில் கனெக்ட் ஆகிருக்கும். இந்த சுவிட்சு போர்டில் கனெக்ட் ஆகிருக்கும். அதாவது எந்த நம்ம ஃபேனுக்கு எந்த சுவிட்சை நம்ம இது பண்ணுறோமோ ஸோ அந்த சுவிட்சில் பார்த்திங்கன்னா அந்த ரெகுலேட்டருடைய ஒரு ஒயர் கனெக்ட் ஆகிருக்கும். ஸோ அதோட இன்னொரு ஒயர் ஃபேனுக்கு போகும். இதோ போது பாருங்கள். ஸோ அதை மட்டும் நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த ரெகுலேட்டரை நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துடணும். இதோ இருக்கு பாருங்கள். ஸோ இதுதான் நம்ம ஃபேன் சுவிட்சு. ஸோ அந்த ஃபேன் சுவிட்சில் பார்த்திங்கன்னா ரெகுலேட்டர் கனெக்ட் ஆகிருக்கும் ஒரு ஒயர். அதை அப்படியே ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. ரிமூவ் பண்ணி எடுத்துகிட்டு ஸோ அதனுடைய இன்னொரு ஒயர் பார்த்திங்கன்னா ஃபேனுக்கு போகிற ஒயர் இது. ஸோ இதுதான் அவுட்புட் ஆகி போகிற ஒயர். இதையும் நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துடணும். இதை எடுத்துகிட்டு இந்த மாதிரி பார்த்திங்கன்னா சுவிட்சில் மேலே அந்த கிளிப் போட்டிருப்பாங்க. ஸோ அதை ரிமூவ் பண்ணால் தான் உள்ளே பார்த்திங்கன்னா 2 ஸ்க்ரூ இருக்கும். ஸோ அந்த ஸ்க்ரூவை கழட்டினா மட்டும்தான் நம்ம நமக்கு அந்த ரெகுலேட்டரை நம்ம வெளில எடுக்க முடியும். ஏன்னா இப்போ வர சுவிட்சில் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டைப்பில் தான் வருது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஸோ உங்கள் வீட்டில் குரட்டு இருந்துன்னா அதை யூஸ் பண்ணிக்கங்க. ஏன்னா எல்லாமே பார்த்திங்கன்னா த்ரூ பிடிச்சிருக்கும். அப்படியே ரிமூவ் பண்ணி கீழே எடுத்திங்கன்னா வந்துடும். ஸோ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஸோ ரிமூவ் பண்ணியாச்சு. ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா புது ரெகுலேட்டர். பட் இருந்தாலும் நான் அந்த சுவிட்ச் போல் நான் வாங்கலை. ஸோ நீங்கள் வீட்டில் என்ன சுவிட்ச் இருக்கோ ஸோ அதே கம்பெனி நீங்கள் வாங்கிக்கங்க. ஸோ இப்போ இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஸோ இதில் உள்ள ஒரு ஒயரை நம்ம ஃபேனில் ஏற்கனவே கனெக்ட் ஆகிருந்து இல்லையா, ஸோ ஃபேனுக்கு போகிற ஒயரோட நீங்கள் கனெக்ட் பண்ணிவிடுங்க. ஸோ மொத்தமே பார்த்திங்கன்னா ரெகுலேட்டரில் 2 ஒயர் தான் வரும். ஸோ அந்த ஒரு ஒயரை நம்ம ஃபேன்லேருந்து ரிமூவ் பண்ணோம் இல்லையா, ஸோ அந்த ஒயரில் நீங்கள் கனெக்ட் பண்ணிவிடுங்க. ஸோ இது ஃபேனுக்கு போகிற ஒயரு. ஸோ ரிமூவ் பண்ணிவிட்டு அதை கனெக்ட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் டேப் ரோல் சுற்றி விட்ருங்க. ஸோ அப்போ தான் வேறு எங்கேயும் டச் ஆகாமல் இருக்கும். தென் அதனுடைய இன்னொரு ஒயர் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த ஒயரை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நான் ஏற்கனவே ரிமூவ் பண்ணேன் நம்ம ஃபேன் சுவிட்சில் நீங்கள் கனெக்ட் பண்ணிடணும். அதாவது ஃபேனோட 2 ஸ்க்ரூ இருக்கும். ஸோ அந்த 2 ஸ்க்ரூக்கு ஆப்போசைட் அதில் நீங்கள் கனெக்ட் பண்ணி விட்டுருணும். ஸோ அவ்வளோதான், வேலையை முடிஞ்சிச்சு. ஸோ இதுக்காக நீங்கள் எலக்ட்ரிஷியனை கூப்பிடணும்னு அவசியம் கிடையாது. ஸோ இந்த ஒயர் பார்த்தோம் அப்படின்னா ஃபேனுக்கு போகுது. ஸோ இதுதான் மெயின். ஸோ அந்த மெயின் வழியாக உள்ள சுவிட்சுக்கு போய் இந்த சுவிட்சிலேருந்து அவுட் ஆகி இப்படி வெளில வருது. ஸோ இதுலேருந்து டைரெக்டாக ஃபேனுக்கு போகுது. ஸோ இந்த ப்ராசஸிங் தான் இதில் நடக்குது. ஸோ அதை கண்ட்ரோல் பண்ணுறது இது அப்படியே ஃபேனுக்கு போகுது. ஸோ அவ்வளோதான். ஸோ இதுக்காக நம்ம எலக்ட்ரிஷியனை கூப்பிட்டுருக்கு தேவை அவசியமே கிடையாது. நம்மளே வீட்டில் அதை சேஞ்ச் பண்ணிட முடியும் நம்மளால் ஈஸியாக. ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.